ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்திலே ஊழியர்களாக இருக்கிற உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். அழைக்கப்பட்ட ஆசாரியர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனைகள் என்றதான ஒரு தொகுப்பிலே உங்கள் மத்தியிலே பேச ஆண்டவர் எனக்கு கொடுத்த நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த நேரத்தில் நேரடியாக வார்த்தைக்கு போகலாம் என்று நினைக்கின்றேன். திருச்சபையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கட்டளைக்குள்ளே நிறைவேறியிருக்கிறதா என்பதை குறித்து ஊழியர்களாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். கடைசி மாபெரும் கட்டளையாக இருக்கிறது. அது மத்தேயு 28 அதிகாரம் 19-20 வசனங்களிலே தன்னுடைய 11 சீஷர்களுக்கு ஆண்டவராகிய தேவன் கொடுக்கிறதான மாபெரும் கட்டளையாக இருக்கிறது. வாசிப்போம். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானத்தை கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். ஆண்டவராகிய தெய்வம் அவருடைய கடைசி கட்டளை பரம் ஏறுவதற்கு முன்பாக அவர் சொல்லப்பட்டதான குறிப்பிட்ட அந்த கலீலியோ மலையின் மேலே ஆண்டவர் 11 சீடர்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஆண்டவர் எதற்காக கட்டளை கொடுக்கிறார் என்றால், சபையானது அந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக. ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கிற சபை ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியர்களும் இது மிகவும் அவர்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. இன்று சபையிலே அநேக கூட்டங்கள் நம்மை சபையை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அற்புதங்களை பார்த்து ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்டு வருகிறார்கள். நல்லது, உண்மைதான், வேண்டும் தான். ஆனாலும் அந்த வருகிறவர்களை சபையில இன்றைக்கு என்னவாக இருக்கிறார்கள்? அநேகரை பார்க்கும்போது சபைக்குள்ள அவர்கள் ஒரு விசுவாசியாக தான் இருக்க வேண்டும், அல்லது அவர்கள் ஒரு சபையின் அங்கத்தினராக இருக்க முடியும். இது 2 காரியத்தை தவிர ஒருபடி முன்னேறி இருக்கிறார்களா என்று பார்த்தோமானால் அதுதான் வேதனைக்குரிய ஒரு காரியமாக இருக்கிறது. நீங்க எபிரேயர் 5 அதிகாரத்துல 13 வசனத்துல வாசிக்கும் பொழுது, பால் உண்ணுகிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தின் பழக்கம் இல்லாதவனாக இருக்கிறான். ஒரு பால் உண்ணுகிற குழந்தையாக திருச்சபையில வருடத்தை கழித்து கொண்டு 20 வருடம் 30 வருடம் 40 வருடம் என்று பல வருட காலமாக சபையோடு இருந்தாலும் கூட அந்த ஒரு ஸ்தானத்தை விட்டு, அந்த விசுவாசி என்ற ஸ்தானத்தை விட்டு ஒருபடி முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலையிலே தான் திருச்சபையானது, அநேக திருச்சபையானது இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது. ஆனால் இந்த குழந்தை என்ன செய்யும் என்பதை நீங்க வாசிங்க. 1 கொரிந்தியர் 13 அதிகாரத்துல 11 வசனம், நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். இங்கே ஒரு குழந்தையாக திருச்சபையில ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் அப்படியே ஒரு வளர்ச்சி இல்லாமல், ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே வாழுகின்ற பொழுது அவர்கள் குழந்தையாக இருக்கிறார். குழந்தையை போல பேசுவார்கள், குழந்தையை போல சிந்திப்பார்கள். ஆனால் குழந்தையாய் இருக்கிறவர்கள்,
புருஷர்களாக மாற வேண்டும், புருஷிகளாக மாற்ற வேண்டும். அதுதான் வளர்ச்சியுடைய உச்சக்கட்டம். அந்த உச்சக்கட்டத்துல போகாமல் குழந்தையாய் இருக்கிறபடினால அல்லது அங்கத்தினர்களாக இருக்கிறபடினால அங்கே ஆண்டவுடைய கடைசி கட்டளையாகிய அந்த சீஷர்களை உருவாக்குதல் அல்லது சீஷத்துவம் என்ற வார்த்தையாக நிற்கிறது. அது சபைக்குள்ள நிறைவேறாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக சபையானது தள்ளப்படுகிறது என்பதுதான் மிகப்பெரிய முக்கியமான ஒரு சத்தியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியம் என்ன ஊழியம்? இயேசு ஆண்டவராகிய கர்த்தர் பல அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார், சுவிசேஷத்தை சொன்னார், அவர் அநேகர்களை சொஸ்தமாக்கினார். இது மாத்திரமா அவருடைய ஊழியத்தில் செய்தது? ஆண்டவர் அது மாத்திரம் அல்ல, அநேக காரியங்களை செய்தார். ஒரு வசனத்தை காட்டுகிறேன். மத்திய 19 அதிகாரம் 2 திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள், அவ்விடத்தில் அவர்களை சொஸ்தமாக்கினார். ஆண்டவர் சொஸ்தமாக்கி இருக்கிறார், சுகப்படுத்தி இருக்கிறார், அநேகர் அற்புதங்களை பெற்றிருக்கிறார். ஆனால் அது மட்டும் அவருடைய ஊழியம் அதல்ல. அதோட முக்கியமான ஊழியம், பகலெல்லாம் ஆண்டவர் சுவிசேஷத்தையும் அற்புதங்களையும் செய்து வந்தாலும் கூட சாயங்கால வேளையில இயேசு கிறிஸ்து சீஷர்களை உருவாக்கினார். அவருடைய ஊழியம் மிகப்பெரிய ஊழியம், சீஷத்துவம். ஆண்டவர் ஊழியத்துடைய மாதிரியாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் மத்திய 16:18, என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவதில்லை. ஆண்டவர் சபையை கட்டுகிறவராக இருக்கிறார். ஆனால் சபை கட்டுகிற ஆண்டவர் சொல்கிறார், அந்த சபைக்குள்ள ஒரு பிரதானமான நோக்கங்களை வைத்திருக்கிறார். அதுதான் ஆண்டவர் செய்த ஊழியம், சீஷத்துவம். இந்த சீஷத்துவத்தை திருச்சபையானது சபைக்கு வருகிறவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சீஷத்துவம் என்பது ஒரு மதமாற்றம் அல்ல, அது ஒரு மனமாற்றம், அது ஒரு குணமாற்றம், அது ஒரு வாழ்க்கை மாற்றம். இன்று திருச்சபைக்குள்ள சத்தியங்களை விளக்கி கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறோம். காரணம் என்ன? திருச்சபைக்குள்ள அந்த வருகிற ஜனங்கள் மத்தியில ஒரு மனமாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக, ஒரு வாழ்க்கை மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக, ஒரு குணமாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் திருச்சபையானது சத்தியங்களை சொல்லி வாழ்க்கை மாற்றம் அடைய வேண்டும் என்று விரும்புகிறது. தேவனுடைய ஊழியம், சீஷத்துவம், அதை சுருக்கமாக 2 வரியில சொல்லுகிறேன். மத்திய 5 அதிகாரத்துல வாசிக்கும் போது மலை பிரசங்கத்துல ஆண்டவர் பேசின வார்த்தை, 5 அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கிறேன். அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபசித்து சொன்னது என்னவென்றால், 3ஆம் வசனம், ஒரே ஒரு வசனம், சீஷத்துடைய முதல் வசனம், ஆவியிலே எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இப்படியாக மத்திய 5 அதிகாரம் ஒவ்வொரு வசனமாக வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சீஷத்துவ பயிற்சி அங்கே கொடுக்கிறார். மத்திய 5 அதிகாரம் 6 அதிகாரம் 7 அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு பகுதிகளும் ஆண்டவர் நமக்கு சீஷர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக திருச்சபைக்கு ஆண்டவர் போதிக்கிறார். அதே மத்திய 8 அதிகாரத்துல 1ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். பாருங்க, இந்த சீஷத்துவத்தை பயிற்சியை கொடுத்தார். மலை மேல் ஏறி கொடுத்தவர் மலை விட்டு இறங்கும் போது அவரை பின்பற்றுகிறார்கள். தேவனுடைய வார்த்தைகளை அவர்கள் பின்பற்றுகிறார்களானால் நாமும் கூட திருச்சபையில இன்றைக்கு உலகமெல்லாம் ஒரு விதத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போது கிறிஸ்தவர்கள் என்றால் மதமாற்றம் என்ற பேருக்குள்ளாக வருகிறதுனால நாம் கிறிஸ்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்க வேண்டுமானால்
நாம் சீஷிகளாக திருச்சபைக்குள்ள எழும்ப வேண்டும். ஏன்னா கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் சீஷர்கள் ஆனால்தான் கிறிஸ்தவர்கள். வெறுமனமே கிறிஸ்தவர்கள் என்ற வார்த்தை என்ற பொருளே கிடையாது. எனவே இதை கேட்கிற என் அன்பு ஊழியர்களே, ஊழியக்காரிகளே, இதை நீங்க மனதில் வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த ஊழியத்தை தான் அவரோட சீஷர்களாக இருந்தவர்கள் அப்போஸ்தலர்களாக ஆன பிற்பாடு அவர்கள் செய்வதை நாம் பார்க்க முடிகிறது. வாசிக்கிறேன், சீஷத்துவத்துடைய வேலையை இயேசு கிறிஸ்து எப்படி செய்தாரோ அதையே அப்போஸ்தலர்கள் பின்பற்றி வந்திருக்கிறார்கள், ஊழியர்கள் பின்பற்றி வந்திருக்கிறார்கள் என்பதை அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, அந்நாட்களில் சீஷர்கள் பெருகின பொழுது கிரேக்கரானவர்கள் தாங்கள் விதவைகள் அன்றாட விசாரணையில் திட்டமாய் விசாரிக்க படவில்லை என்று எபிரியருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். அந்நாட்களில் சீஷர்கள் பெருகின பொழுது, அந்த நாட்களிலே சீஷர்கள் பெருகினார்கள். அன்றைக்கு ஆதி திருச்சபையில பார்த்த பொழுது விசுவாசிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் வளர்ச்சிக்குள்ள, அவர்கள் முதிர்ச்சிக்குள்ள அவர்கள் சென்று சீஷர்களாக ஆகியிருக்கிறார்கள் என்பதற்காக இந்த வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே 7வது வசனம் வாசிக்கும் போது, வேத வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமிலே மிகவும் பெருகிற்று, ஆசாரியர்கள் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆசாரியர்கள் கூட அந்த நாட்களில என்ன பண்ணிக்கிறாங்கன்னா விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாக மாறி இருக்கிறார்கள். இங்கே வசனம் விருத்தி அடைந்தது. வசனம் விருத்தி அடையதான் சீஷருடைய தொகை பெருகும் என்பதாக நாம் அப்போஸ்தலர் காலத்துல நாம் பார்க்க முடிகிறது. எனவே இதை கேட்கிற என் அன்பு ஊழியர்களே, நாமும் ஒரு சபைக்கு தலைவராக இருக்கிறோம் என்றால் நாம் வசனத்தை கொடுப்பது சீஷர்களாக மாற்றுவதற்காக தான், அல்லது சீஷத்துவத்துக்குரிய காரியமாக இருக்கக்கூடியும் என்பது நாம் அறிவோம். ஆனால் ஜனங்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினா நாம் சீஷர்கள், நாம் சீஷிகள் என்கின்ற அந்த உணர்வுக்குள்ளாக ஜனங்களை நடத்த வேண்டும். எனவே சீஷத்துவம் என்பது மிக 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 அவசியப்படுகிற ஒன்றாக காணப்படுகிறது. இதை கேட்கிற என் அன்பு சகோதரனே, ஊழியரே, யாராக இருந்தாலும் சபை வித்தியாசம் இல்லாமல் உங்கள் திருச்சபைக்குள்ள சீஷத்துவ பயிற்சியை உடனே துவங்குங்கள். இன்று அநேக வகையில கிறிஸ்தவர்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் வேதத்தை வைத்துக்கொண்டு ஆண்டவர் சொல்லுவது ஒன்று, நாம் நடப்பது ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிற போது அந்த இடத்துல குழப்பங்களும் வேதனைகளும் சஞ்சலங்களும் பலவிதமான போராட்டங்கள் வரத்தான் செய்கிறது. இதை கேட்கிற என் அன்பு ஊழியரே, நாம் நம்முடைய திருச்சபைக்குள்ள பிரசங்கம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனாலும் கூட சீஷத்துவ பயிற்சிகளை கொடுத்து அவர்களை நீங்க நடத்துங்க. உங்களால் முடியும், உங்களால் நடத்த முடியும். நீங்க இப்பொழுதே மனது வைத்தால் நாளைக்கே ஆரம்பிக்கப்பட முடியும். ஒவ்வொரு திருச்சபையும் அப்படியாக சீஷத்துவ பயிற்சிகளை ஏற்படுத்தி ஜனங்களை சீஷிகளாக இயேசு என்பவர் குரு, அவருக்கு நாம் மாணவர்கள், ஸ்டூடெண்ட், சீஷி என்கின்ற அந்த உணர்வோடு திருச்சபையை நாம் நடத்துவோம். சொல்லப்பட்டதான அந்த கடைசி கட்டளையானது திருச்சபைக்குள் நிறைவேறட்டும். இந்த வசனத்தை கேட்கிற, இந்த வார்த்தைகளை கேட்கிற என் அன்பான ஊழியர்களே, நீங்கள் சீஷத்துவத்துக்காக முயற்சி செய்திருக்கலாம். ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை உங்களை உற்சாகப்படுத்துகிறது. நானும் உங்களுக்கு உற்சாகப்படுத்துகிறதான ஒரு வார்த்தைகளை சொல்லுகிறேன். நீங்க படுகிற கஷ்டம் எனக்கும் தெரியும். நானும் ஒரு சபைக்குள்ளே ஒரு ஊழியனாக இருக்கிறேன். ஆனாலும் கூட நாம் அதை மறந்து ஆண்டவருடைய வேலையை நாம் செய்வோம். நம்மால் முடிந்ததை நாம் செய்வோம், நம்மால் முடியாததை ஆண்டவர் செய்வார். இன்றும் இந்த சீஷத்துவத்தை துவங்குங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க திருச்சபை உயர்த்துவார். உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்க திருச்சபையானது சீஷர்கள் நிறைந்த திருச்சபையாக, அந்தியோகியா திருச்சபை எப்படி சீஷர்களாக நிரப்பப்பட்டார்களோ அதே போல உங்களுடைய திருச்சபையும் சீஷர்கள் நிறைந்த திருச்சபையாக மாறட்டும். தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். கடைசி கட்டளை, ஆண்டவருடைய கடைசி கட்டளை நிறைவேற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.